கோல்டன் வாட்டர் பூக்கள் எல்லாம் தன் வாசனையால் உங்களை அணைத்திடுமே, மெய்மறக்கச் செய்திடுமே. ஒயிட் வாட்டர் லில்லி வாசம் உம்மேலே நானும் கண்டேன், பல வகை பூக்கள் உன்மேல் ஆழ்ந்துறங்கி மயங்க கண்டேன். சைக்ளமென் உன்னதமே, நீர் ஐபிஸ்கஸ் அதிசயமே, டைசி உந்தன் வாசனையால் பேசி என்னை சித்தரடித்தாய். ஃப்ளேம் லில்லி ப்ளூ லில்லி நீர்தானே எங்கள் பூந்தோட்டமே, கேசியா ஃபிஸ்டுலாலின் ஃப்ளோர்டி மெகா. பிளம் பிளாசம் எனக்குள்ளே தந்தாயே என்னிடத்தில், இதய அறையில் ஒளித்து வைப்பேன் ஆனந்தமாய். கற்களை தன்வசப்படுத்தும் ஷாம்ராக் நீதானே எங்கள் ரோஜா பூ தாமரையே. இதுல பலவிதமான ஆவிக்குரிய ஆழங்கள் மட்டும் இல்லை, இது ஒரு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு போயமா இருக்கும், ஒரு உதவிக்கரம் அப்படின்வாங்க. நிறைய பேருக்கு டைசி தெரியும், ரோஜா தெரியும், தாமரை தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாதது கோல்டன் வாட்டர்னா என்னன்னு தெரியாது, கேசியா ஃபிஸ்டுலாலின் ஃப்ளோர்டி மெகா அப்படின்னா என்னன்னு தெரியாது, ஷாம்ராக்னா என்னன்னு தெரியாது. அனைத்தையும் விளக்க முடியுமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா ஒரு சில காரியங்கள் மட்டும் சொல்றேன். இந்த கோல்டன் வாட்டர் அப்படின்றது ஆஸ்திரேலியாவோட தேசிய மலர், நேஷனல் ஃப்ளார் அப்படின்வாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சில பூக்கள் உங்களால என்ன பண்ண முடியாதுன்னா பார்த்தே இருக்க முடியாது. இல்ல ஃப்ளேம் லில்லின்னு ஒண்ணு இருக்கும். ஒரு ஃப்ளேம் எப்படி இருக்குமோ அது போலவே அது பூவும் அதே மாதிரிதான் இருக்கும். நீங்க பாருங்க, இது எல்லாமே தேவனை விரும்புகிறது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரோஜா பூவை விரும்புவாங்க, நிறைய பேர் தாமரை பூவை விரும்புவாங்க. ஒருத்தருக்கும் ஒரு பூ பிடிக்கும். பூந்தோட்டமே விரும்புகிற நித்திய பூந்தோட்டம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பூக்களை தன்வசப்படுத்தும் ஒரே ஒருவர் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதாவது பூக்களோட வாசனையில நம்ம தான் மெய்மறந்து போவோம். ஆனா தேவனுடைய ஆவிக்குரிய வாசனையில பூக்கள் எல்லாமே மெய்மறந்து போகிறது அப்படின்றதுக்காக தான் தேவன் இந்த கவிதையை அடியனுக்கு கொடுத்தார். நீங்க பாருங்க, கோல்டன் வாட்டர் பூக்கள் எல்லாம் தன் வாசனையால் உங்களை அணைத்திடுமே அப்படின்னு என்ன அர்த்தம்? அதோட வாசனையால தேவனை அணைத்துக் கொள்கிறதாம். அதாவது அன்பின் வெளிப்பாடை காட்டுகிறது. அது மட்டும் இல்ல, ஒயிட் வாட்டர் லில்லி வாசம் உம்மேலே நானும் கண்டேன், பல வகை பூக்கள் உம்மேல் ஆழ்ந்துறங்கி மயங்க கண்டேன்.